எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சிவகாசியில் இருக்கோம். சிவகாசின்னு சொன்னால் நமக்கு என்ன தோணுது? பட்டாசு. அதாவது அந்த கிராக்கர்ஸ் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன தோணும்? தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறது. அந்த தீபாவளி அப்படின்றது வந்து எப்படி கொண்டாடப்படுறாங்கன்றது தெரியுமா? உனக்கு தெரியுமாடா எதுக்காக கொண்டாடப்படுறாங்கன்னு? உனக்கா தெரியுமா? சாரி, எனக்கே தெரியாது. ஏய், வாயை முன்னேந்து போட, எதாசியமா பேசிட்டு போறேன். ஆக்சுவலாக அந்த தீபாவளி எதுக்கு கொண்டாடப்படுறாங்க அப்படின்னா, இந்த நரகாசுரனை வந்து அழிச்சதுக்காக தான் வந்து. டேய், இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. டேரெக்டாக மேட்ருக்கு வாடா. அதை தான் சொல்ல வருது. ஒரே நிமிஷம். ஆக்சுவலாக அந்த நரகாசுரனை அழிச்சதுக்கு அப்புறம் மக்கள் எல்லாருமே சேர்ந்து, டேய் அவனுக்கு அவ்வளோதான் லிமிட்டு. தீபாவளிக்கு பட்டாசு அங்கே வந்திருக்கோம், அவ்வளோதான். சாரி மச்சி, சாரி 1 மினிட், ஒரே ஒரு வாட்டி. ஐயோ, இப்போ கொடுக்குற பில்லை கொடுக்குது எப்பா. ஆக்சுவலாக அந்த நரகாசுரனை அழிச்சதுக்கப்புறம் மக்கள் எல்லாருமே 2025க்கான தீபாவளி நெருங்கிடுச்சு. அதுக்காக பட்டாசு வாங்கணும் இல்லையா? அதுக்காக தான் வந்து சிவகாசியில் இருக்கிற சச்சின் கிராக்கர்ஸுக்கு வந்திருக்கிறோம். இந்த கடையில ஆஸ் யூசுவல் எல்லா விதமான பட்டாசுமே இருக்குது. ஆனா 2025க்கான ஒரு சில புதுவிதமான பட்டாசெல்லாம் வந்து இவங்க இறக்கி இருக்காங்களா. அது என்னன்றதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. வந்து பாத்தீங்கன்னா சிலிண்டர் பாம்பு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கலர் ஸ்மோக் வரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வெடிச்சு கலர் பேப்பரா செதறும். இவங்க கிட்ட வெறும் 7 ரூபாயில இருந்தே பட்டாசோட ரேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐஸ்கிரீம்ல வந்து கோன் பார்த்திருப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பட்டாசுலேயே வந்து கோன் கொண்டு வந்திருக்கு. இது வந்து கையிலே பிடிச்சி வெடிச்சுக்கலாம். கிட்ஸ் எல்லாமே அதிகமாக விரும்புறது. சின்ன பசங்களாம் வெடிக்கிற வெடி, அதாவது இந்த கம்பி மத்தாப்புலேயே நார்மல் கம்பி மத்தாப்பு, கலர் கம்பி மத்தாப்புன்னு ஒரு சில வெரைட்டிஸ். புஸ்வானத்துல சின்ன சைஸ் புஸ்வானம், மீடியம் சைஸ், பெரிய சைஸ்னு இதுலயுமே வந்து வெரைட்டிஸ். லட்சுமி வெடியில நார்மல் லட்சுமி வெடி, கோல்டன் லட்சுமி வெடின்னு இதுல ஒரு சில வெரைட்டிஸ். சங்கு சக்கரத்துல சின்னதுல இருந்து பெரிய சங்கு சக்கரம் வரைக்கும் இருக்குது. அந்த பெரிய சங்கு சக்கரம் சுத்தும் போது விசில் சவுண்ட்லாம் வந்து கேட்குமா. அந்த மாதிரி சின்ன பசங்க வெடிக்கிற வெடியிலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன பசங்க மட்டும் வெடிக்கிற வெடி இல்லாம பெரியவங்க எல்லாம் சேர்ந்து வெடிக்கிற மாதிரி உள்ள நிறைய இருக்குது. gift boxலயுமே சின்ன சைஸ் gift box, மீடியம் சைஸ் gift box, பெரிய சைஸ் gift boxனு டிஃபரண்டான பிரைஸ் ரேஞ்சிலே உங்க gift box வச்சிருக்காங்க. இப்படி இவ்ளோ பட்டாசு இருக்குது, எனக்கு எதை வாங்குறதுனே தெரியல, ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவங்க கிட்டயே வந்து டிஃபரண்ட் பிரைஸ் ரேஞ்சஸ்ல அவங்களோட ஃபேமிலி காம்போ பேக் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த எல்லா ஃபேமிலி காம்போ பேக்லயுமே வந்து ஒரு ஃப்ரீ கிஃப்டோட சேர்த்து தர போறாங்களாம். இல்ல எனக்கு இந்த காம்போ பேக்லாம் வேணாம், நான் தனித்தனியா தான் சூஸ் பண்ணி வாங்க போறீங்கன்ற பட்சத்துல www.sachinkrackers.in வெப்சைட்ல வந்து உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. அமௌண்ட் எல்லாத்தையுமே பே பண்ணதுக்கு அப்புறம் அவங்களே பட்டாசு எல்லாத்தையுமே பக்காவா பேக் பண்ணி உங்களுக்கு அழகா கொரியர் போட்டு விட்டுருவாங்க. கம்மியான ரேட்ல உங்க ஃபேமிலிக்கு பட்டாசு எல்லாத்தையுமே வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சச்சின் கிராக்கர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க.